அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பாடலேஸ்வரர் ஆலயத்தினுடைய கோபுரத்தை பார்க்கிறோம். அந்த ஆலயத்துக்கு செல்கின்ற போது தென்பெண்ணை ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். எங்கள் புதுச்சேரியில் இருந்து செல்வதற்கு இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். அவர்தான் பாடினார், தொட்டுணை வேதியின் சோதியானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணை ஆவது நமச்சிவாய் என்று நடுக்கடலில் பதிகம் பாடிய அந்த ஆலயத்துக்கு செல்கிறோம். அப்பர் கரை ஏறிய இடம் இந்த கடலூர். அந்த பல்லவ மன்னன் கல்லை கட்டி கடலிலே அவரை போட்டுவிட்டார்கள். அப்போது நடுக்கடலிலே பதிகம் பாடினார். அந்த பதிகத்தை பாட பாட நமக்கு அற்புதம் சொல்கிறது. பூவினு கருங்குளம் பொங்கு தாமரை ஆவினு கருங்குளம் அரணஞ்சன் ஆடுதல் கோவினு கருங்குளம் கோட்டமில்லது நாவினு கருங்குளம் நமச்சிவாயே என்று மிக அருமையாக இரண்டாவது பாடலை பாடியிருக்கிறார். அப்பேற்பட்ட ஆலயத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த ஆலயத்துக்கு நீங்களும் ஒரு முறை சென்று வாருங்கள். புதுவை அமிர்தா குரல் மெய்யன்பர்களே, இதுதான் திருப்பாத்திரிபுதூர் அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பாடலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு இப்போது வந்திருக்கிறோம். அருமை மெய்யன்பர்களே, அப்பர் தான் இங்கு பல்லவ மன்னவரால் கடலிலே கடலை கட்டி போட்ட பொழுது பொட்டுணை வேதியன் சோதியானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணை ஆவது நமச்சிவாயே என்று சொல்லி கல்லு வெப்பமாக மிதக்கி ஏறி வந்த ஊர் இந்த கடலூர். இந்த கடலூர் இப்போது வெயில் ஓவராக இருக்கிறது. ஆகவே அத்தனை பேரும் வெயிலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய தண்ணீர் குடியுங்கள், இணைய குடியுங்கள், நொங்கு சாப்பிடுங்கள், சிறுதானிய உணவுகளை உண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது கோயில் உள்ளே செல்கிறோம். இந்த தீர்த்த குளம் இப்பொழுது பார்க்கிறோம். இது நம்முடைய ஈசானிய மூலையில் இருக்கிற அந்த ஆலயத்திற்கு கோபுரத்துக்கு ஈசானிய மூலையில் இருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த தீர்த்த குளமாக இது கருதப்படுகிறது. அந்த தீர்த்த குளத்தை இப்பொழுது பார்க்கிறோம். இதுதான் ஈசானிய மூலையில் இருக்கிற தெப்ப குளம். மிகவும் தண்ணீர் நிறைந்திருக்கிறது. ஆகவே மீன்கள் குளித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த தெப்ப குளத்தை பார்க்கிறோம். இங்கு நெடுக சிறப்பான ஒரு படிக்கட்டை வைத்து மிக அருமையான ஒரு தெப்ப குளத்தை அமைத்திருக்கிறார்கள். ஈசானிய மூலையில் தெப்ப குளம் மிகவும் சிறந்தது. அதே போல ஆலயத்திற்கு கோபுரத்துக்கு முன் செல்கின்ற போது ஒரு மண்டபம் இருக்கிறது. அங்கே வண்ண ஓவியங்களை இந்த ஆலயத்தினுடைய வரலாறை எழுதியிருக்கிறார்கள். அப்பரை எப்படி கல்லை கட்டி கடலிலே போட்டார்கள் என்று அதை நாம் இப்போது பார்க்கிறோம். அப்பரை கரை சேர்த்த அந்த எம்பெருமான் பெரியநாயகி உடனுரை திரு பாடலேஸ்வரர் ஆலயத்துக்கு வருகிறோம். இங்கு ஈசானி மூலையிலே தெப்பகுளம் இருக்கிறது. ஒரு வீட்டுக்கு மனையிலே ஈசானி மூலையிலே போர் இருந்தால் வாசத்தண்ணி இருந்தால் அது வீட்டுக்கு நல்லது. அதே போல மிகவும் சிறப்பு வாய்ந்த கிழக்கு ஈசானி மூலையிலே தெப்பகுளம் இருக்கிறது. அது இந்த ஆலயத்திற்கு சக்தி வாய்ந்த ஆலயமாக இது இருக்கிறது. காசியை இந்த ஆலயத்துக்கு சென்றால் காசிக்கு 16 முறை போவதற்கு சமம். அதே போல 8 முறை திருவண்ணாமலைக்கு போவது சமம். 3 முறை நம்முடைய சிதம்பரத்துக்கு போவது சமம். அப்பேற்பட்ட ஆலயத்திலே இங்கு இருக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு இப்போது நாம் தெப்ப குளத்தை பார்க்கிறோம். அருமை மெய்யன்பர்களே, இந்த தெப்ப குளம் நம்முடைய ஈசானி மூலையில் அமர்ந்திருக்கிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த தெப்ப குளமாக இந்த குளம் இருக்கிறது. அதே போல கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். இதிலேதான் மிக அற்புதமான பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார். கடலூரிலே நடுக்கடலிலே அதிலே நம்முடைய திருநாகர சுவாமிகள் அப்பர் பாடிய பாடலிலே மிக அற்புதமான பாடலாக இந்த பாடல் எல்லோரும் வீட்டிலும் பாட வேண்டிய அற்புதமான பாடல் இந்த பாடல். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயே என்று மிக அருமையாக பாடிய இந்த ஆலயத்தை பார்க்கிறோம். இங்குதான் நம்முடைய தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று எழுதியிருக்கிறார்கள். இந்த தூணையெல்லாம் பார்க்கின்ற போது மிக மகிழ்ச்சியாக நம்முடைய பெரியநாயகி உடனுரை பாடலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த சிற்பங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது விஞ்ஞான உலகத்தில் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கிறது, கருவிகள் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு அருமையாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இதை வடித்திருக்கிறார்களே,
இதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே எவ்வளவு நேர்த்தியான முறையிலே செய்திருக்கிறார் என்று பார்ப்போம். இந்த குதிரையினுடைய கால், இவர் வீரர் உட்கார்ந்திருக்கிற அழகு, இதனுடைய நேச்சுரலாக இயற்கையாக இருப்பது குதிரை இருப்பதை போல இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆலயத்திலே இங்கே இருக்கிறோம். அதே போல சிவசிவ என்று இந்த இடது பக்கத்திலே மிக அற்புதமான கண்ணாடி பேழையிலே இந்த கோயிலுடைய வரலாற்றை வைத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மையிலே இந்த ஆலயத்துக்கு சிறப்பாக இருக்கிறது. மிக தத்துரூபமாக வடிவமைத்து கண்ணாடி பேழையில இந்த ஆலயத்தினுடைய வரலாறு, இந்த ஆலயத்தினுடைய என்னென்ன நடந்திருக்கிறது, அப்பருடைய வரலாறு, சித்தருடைய வரலாறு, இங்கு என்னென்ன சிவபெருமான் என்னென்ன லீலைகள் செய்திருக்கிறார், திருவிளையாடல்கள் என்ன, இதையெல்லாம் நாம் இங்கு நேரடியாக சென்று பார்க்க வேண்டும். அந்த அற்புதமான காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த வரலாற்றை மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். பாடகீஸ்வரர் திருப்பாலையூர் திருத்தலத்துடைய வரலாறை எழுதியிருக்கிறார்கள். அதெல்லாம் நேரடியாக சென்று நீங்கள் படிக்கின்ற பொழுது உண்மையிலே உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படும். இங்கு மிக சிறப்பானது ஒரு பாடலெல்லாம் தந்தவர். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கல வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிலை என்று அவர் பாடியிருக்கிறார். எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அது சிவனிடம் சென்றால் தீர்ந்துவிடும் என்று அவர் சமண சமயத்தில் இருக்கின்ற பொழுது அவருடைய தமைக்கார் திலகவதி அம்மையார் எப்படியாவது சைவ சமயத்துக்கு மீட்டு வர வேண்டும் என்று சொல்லி சிவனிடம் நம்முடைய திருவதிகை சிவனிடம் வேண்டிய பலனாக நம்முடைய அப்பருக்கு தீராத வயிற்று வலியை கொடுத்த சிவபெருமான் அந்த வயிற்று வலியை தீர்ப்பதற்கு திருநீரை பூச சொல்லி அந்த திருநீர் பூசையுடன் அவர் வயிற்று வலி தீர்ந்தது. அப்போதுதான் அவர் சிவபக்தியிலே நுழைந்து அப்பொழுது பாடிய தேவாரம் தான் கூற்றாயினவாறு விளக்கலில் கொடுமையில் பல செய்து நானறின் என்று சொல்லி குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டியதே இந்த மாநிலத்தை என்று மிக அற்புதமாக பாடிய அந்த எம்பெருமான் வரலாறு எல்லாம் இங்கு சரியாக வடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்ப்பதற்கு உண்மையிலே நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நாம் அத்தனை பேரும் அங்கு செல்வதற்கு இது ஒரு முக்கியமான கண்ணாடி பிழையிலே அந்த வரலாற்றை எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் சென்று பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது சிறப்பானது ஒரு ஆலயத்துக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இங்கு ஒரு தலவிருட்சமாக பாதிரி மரம் இருக்கிறது. இந்த பாதிரி மரம் 7 வண்ணங்களிலே பூக்கும் என்று சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். மிக அற்புதமான நடுக்கடலிலே அந்த பதிகத்தை நமச்சிவாய பதிகத்தை அவர் பாடினார். அந்த நடுக்கடலிலே அவர் கல்லை கட்டி கடலிலே போட்டவுடன் நடுக்கடலிலே பாடிய பதிகம்தான் இந்த ஊர். ஆகவே 63 நாயன்மார்களை மிக அற்புதமாக வைத்திருக்கிறார்கள். அதேபோல் அங்கு இருக்கிற சித்தர்கள் 3 சித்தர்கள் அங்கு வைத்திருக்கிறார்கள். 63 நாயன்மார்களில் 4 பெருமக்கள் மிக முக்கியமானவர்கள். அப்பர், சுந்தரர், நம்முடைய மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர். இதெல்லாம் இந்த 4 நாம் எல்லா விதமான ஓதுவார்களும் முதலில் ஆரம்பிக்க வேண்டிய பாடல் எது என்று சொன்னால் விநாயகரை வணங்கிவிட்டு 2வது பூழியர்கோன் வெப்பொழித்த பூழியர்கோன் கடல் போட்டி ஆழிமிசை கல்மிதைப்பில் அனந்த பிரான் அடி போட்டி வாடி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போட்டி ஊழிமலை திருவாதவூரா திருத்தாள் போட்டி என்று எந்நாடுடைய சிவனே போட்டி எந்நாட்டவர்க்கும் நிறைவா போட்டி என்றுதான் ஆரம்பிப்பார்கள். அதிலே காரைக்கால் அம்மையாரெல்லாம் நாம் பார்க்கிறோம். 63 நாயன்மார்களிலே காரைக்கால் அம்மையார் தான் மிக அற்புதமான வாழ்ந்து காட்டிய ஒரு அம்மா, சிவனுக்கு தாயாக விளங்கக்கூடியவர். அம்மை என்று சிவபெருமானை வணங்கிய காரைக்கால் அம்மையாரை பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஆலயத்திலே நாம் இருக்கிறோம். இங்குதான் சிவலிங்க வடிவிலே ஒரு பூ இருக்கிறது. நாகலிங்க பூ எனக்கு வழங்கினார்கள். அதை நாம் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த நாகலிங்க பூவை பார்ப்போம். அருமை மெய்யன்பர்களே, நம்முடைய பெரிய நாயகி உடனுரை திருப்பாபலீஸ்வரர் பாடலீஸ்வரர் ஆலயத்திற்கு இப்பொழுது வணங்குவதற்காக வந்தோம். இங்கே பூவை பாருங்கள், எனக்கு அர்ச்சகர் கொடுத்தார். இது நாகலிங்க பூ. லிங்கத்தின் மேலே நாகம் இருக்கிற மாதிரி இது பாருங்கள்.
இது ஒரு சிறப்பான ஒரு பூ. இந்த பூவை எனக்கு இன்னைக்கு கிடைத்தது எனக்கு ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அப்பேற்பட்ட இது அம்மன் ஆலயத்தினுடைய கோபுரம். பெரியநாயகி உடனுரை அம்மன் ஆலயத்தை பார்க்கிறோம். அதே போல இங்க இருக்கிற பாடலேஸ்வரர் ஆலயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது போல் சாலை நிறைய இருக்கிறது. அதே போல விநாயகர் ஆலயத்தை பார்க்கிறோம். மிக அற்புதமான விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை நாம் பார்க்கின்ற போது நமக்கு பழைய 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயமாக இந்த ஆலயம் கருதப்படுகிறது. மிக அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த நாகலிங்க மரத்தை பார்க்கிறோம். இதுதான் நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க மரத்தில் அங்கே ஒரு பழம் காய்ச்சிருக்கிறது. அது ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த நாகலிங்க பூவை பார்க்கிறீர்கள். இது சிவனுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல இந்த நாகலிங்க பூ இதுதான். இந்த பூ தான் இந்த பாடலேஸ்வரர் கோயிலில் அதிகமாக காணப்படுகிறது. இந்த மரத்தை இந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வர மிக அற்புதமாக இருக்கிறது. இதைதான் கடைசியாக அப்பர் பாடினார். மாப்பினை தழுவிய மாதோரு பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய 10 ஏத்தவல்லா நமக்கு இடுக்கன் இல்லையே. இந்த நமச்சிவாய பதிகத்தை பாடுகின்ற 10 பாடலையும் பாடினால் எனக்கு எந்த விதமான இன்னலும் இல்லையே என்று அப்பர் பாடிய திருப்பதிகம் கடலூரின் நடுக்கடலிலே பாடினார். அப்பேற்பட்ட ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த காலுடைய நெகம் அழகை வடித்திருக்கிறார்கள். என்ன அற்புதமான படைப்பு. நந்தி எம்பெருமானை பார்க்கிறோம். நம்முடைய எம்பெருமானை வணங்கிக் கொண்டே இருக்கிறார். அந்த நந்தி பெருமானை வணங்கினாலே நமக்கு எல்லா விதமான ஆற்றலும் கிடைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நந்தி எம்பெருமானை பார்க்கிறோம். இந்த நந்தி எம்பெருமான் தான் எல்லா சித்தர்களுக்கெல்லாம் தலைவன். அப்பேற்பட்ட கொடிமரத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம். மிக அற்புதமான கொடிமரம். இந்த சோற்றிலே கையால் வரைந்தால் கூட அப்படி இருக்காது. ஒரு கல்லை செதுக்கி காலிலே அவர் அணிந்திருக்கிற நகை நெகம் அந்த முட்டியிலுடைய அந்த எவ்வளவு நேர்த்தியாக செய்திருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த விதமான உபகரணம் விஞ்ஞான காலத்தில் இப்போது செய்ய முடியுமா என்றாலே கஷ்டமாக இருக்கிறது. ஒரு அரசன் எப்படி இந்த குதிரையை அமர்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை மிக தத்துரூபமாக செதுக்கியிருக்கிறார்கள். குதிரை ஓடுகின்றது போல் நமக்கு காட்சியளிக்கிறது. அவர் நகத்தை பாருங்கள். மிக அற்புதமாக கால் நகத்தை எப்படி மிக அற்புதமாக வரைந்திருக்கிறார்கள், செதுக்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மெய் சிலுக்கிறது. நம்முடைய பரம்பரை நினைத்து அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே போல கோயிலுடைய பிற்பகுதியில் இருக்கிற சுற்று பிரகாரத்தை பார்க்கிறோம். இங்குதான் பாதிரி மரம். இந்த கோயிலுடைய தலைவிருட்சமாக கருதப்படுகிற பாதிரி மரம். இந்த பாதிரி மரம் தான் நம்முடைய 7 வண்ணங்களில் பூக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த பாதிரி மரம் இருக்கிற இடத்திலே ஒரு சிறிய ஆலயம் இருக்கிறது. ராகு கேது பாம்புடனே அங்கு அமர்ந்திருக்கிறார். விநாயகர், அம்மன், எல்லோரும் சிவலிங்கம் எல்லாம் அங்கு ஒரு சிறிய ஒரு கோயில். எல்லாம் நந்தி பெருமான் எல்லாம் இந்த பாதிரி மரம் சாய்ந்து இருக்கிறது. அது சாய்ந்து வளர்ந்த அந்த பாதிரி மரத்திலே பல வண்ணங்களில் பூக்கும் என்று சொல்வார்கள். முடிந்தால் நீங்கள் ஒரு முறை இந்த ஆலய சிறிய மரமாக பாதிரி மரம் இன்னொன்று இருக்கிறது. இந்த சுற்று பிரகாரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். மேலே நந்தி சுற்றுச்சூழலில் நந்தி எம்பெருமான் காட்சி கொடுக்கிறார். நீங்கள் அவசியம் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த பாதிரி மரத்தை அந்த பூக்கின்ற காலத்தில் நீங்கள் சென்று பார்த்தால் மிக அற்புதமாக இருக்கும். மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் நாம் இருக்கிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சொல்வார். அதே போல இமைப்பொழுது கூட நம் நெஞ்சை விட்டு நீங்காத ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. மிக அற்புதமான ஆலயம். 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயம். இந்த கோபுர தரிசனத்தை மீண்டும் வணங்கி நாம் விடைபெறுகிறோம். நீங்கள் அத்தனை பேரும் இந்த ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். புதுச்சேரியிலிருந்து
கடலூர் 23 கிலோமீட்டர் பொறுத்து இருக்கிறது. அதே போல் சென்னையிலிருந்து வந்தால் புதுச்சேரிக்கு இங்கே வந்த பிறகு அங்கே 23 கிலோமீட்டர் சென்றால் நிச்சயமாக இந்த ஆலயத்தை பார்க்கலாம். அதேபோல் ரயிலடி பக்கத்தில் இருக்கிறது, பேருந்து நிலையம் பக்கத்தில் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆலயத்தை ஒரு முறை சென்று வாருங்கள்.